ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் இயந்திரத்துக்கு ஆன்லைன் மூலமாக எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்க போகிறோம். நெக்ஸ்ட் பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான எலிஜிபிலிட்டிலாம் என்ன, ஸோ யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றதையும் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா அது ரிலேட்டடான ஒரு ஜியோவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. எனக்கு பார்த்திங்க அப்படின்னா 30/8/2023 அன்றைக்கி வந்து அது ரிலேட்டடான ஒரு ஜியோவும் பாஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா, இலவச தையல் இயந்திரங்கள் வழங்கும் பொருட்டு 23 மற்றும் 24 ஆண்டுக்கான தகுதியுடைய பெண்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த நீதியாண்டில் வந்து எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுறது, யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்றத ஃபுல் டீட்டெயிலாக நம்ம இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஃபஸ்ட் அந்த லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ தமிழக அரசு வழங்கும் இலவச தையல் இயந்திரம் பெறுவது எப்படி, ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு யாருடைய நினைவாக வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா சத்தியவாணி முத்து அம்மையார் அவர்களுடைய நினைவாக தமிழக அரசால் இலவசமாக தையல் இயந்திரம் வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த தையல் இயந்திரம் வந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா என்னென்னலாம் எலிஜிபிலிட்டி இருக்கணும், எப்படி அப்ளை பண்ணணும், என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு இதுக்கு வந்து யாரெல்லாம் அப்ளை பண்ணலாம் அப்படின்னு பார்த்திங்க அப்படின்னா விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர், மாற்றுத்திறனாளிகள், ஏழை பெண்கள். ஸோ இவங்க எல்லாருமே பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கீமில் மூலமாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மோட்ரு வச்ச ஒரு தையல் இயந்திரம் வந்து கண்டிப்பாக வழங்கப்படும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதாவது இவர்கள் அனைவருக்கும் இந்த சத்தியவாணி முத்து அம்மையார் நினைவு இலவச தையல் இயந்திரம் வழங்கப்படும் திட்டத்தில் பயன்பெற தமிழகத்தில் மின் மோட்டார் பொருத்தப்பட்ட தையல் இயந்திரம் இலவசமாக வழங்கப்பட உள்ளது அப்படின்றதையும் அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது இதில் வந்து உங்களுக்கு என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ்லாம் வேணும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ மாத வருமானம் ரூபாய் 12,000 இருக்கணும். அதேமாரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் எங்கே இருக்கீங்க இருப்பிட சான்றிதழ், அதாவது உங்களுடைய ஆதார் கார்டு, ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, ஸோ இந்தமாரி எதனா ஒரு இருப்பிட சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும். தையல் பயிற்சி, வயது சான்றிதழ், 2 பாஸ்போர்ட்டு, விதவை, கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஆதரவற்றோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் பெண்கள் அப்படின்றதுக்கு கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு சர்டிஃபிகேட் வைக்கணும். ஸோ அதாவது பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து டைலரிங் பயிற்சி அதாவது எடுத்துருக்கணும். ஸோ அது கூட நீங்கள் வந்து சர்டிஃபிகேட்டும் நீங்கள் வச்சுருக்கணும். ஸோ அது வந்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்மோட நீங்கள் வந்து கண்டிப்பாக லிங்க் பண்ணணும். ஸோ அதாவது இந்த ஆன்லைன் மூலமாகவே நீங்கள் வந்து அப்லோட் பண்ணணும். ஸோ இது எல்லா டாக்குமெண்ட்ஸுமே நீங்கள் வந்து பிடிஎஃப்ல கண்டிப்பாக வச்சிருக்கணும். ஸோ முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா ஆதார் கார்டு, ஆதார் அட்டை ஆகிய சான்றிதழ்களை அதாவது இதோட இணைக்கணும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ இத்தனை டாக்குமெண்ட்ஸ் ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு இந்த அப்ளிகேஷன்ஸ்க்கு வந்து அப்ளை பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கண்டிப்பாக வச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சில டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ விண்ணப்பத்தார் யார் பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்குள்ளே வசிப்பராக இருக்கணும், வறுமை கோட்டு கீழ் உள்ளவராக இருக்க வேண்டும். இந்த சான்றிதழ்களை அதாவது பார்த்தீங்க அப்படின்னா கிராம நிர்வாக அலுவலரிடம் நீங்கள் பெறலாம். விண்ணப்பிக்கும் விண்ணப்பதாரர்கள் 18 வயது முதல் 40 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க. அதேமாதிரி பார்த்தீங்க அப்படின்னா மகளிர் சுய உதவிக்குழு மூலம் பயிற்சி பெற்ற ஒரு சான்றிதழை ஒரு ஆவணமாகவும் சமர்ப்பிக்கலாம் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு கண்டிப்பாக எதனா ஒரு ட்ரைனிங் இன்ஸ்டியூட்டில் வந்து நீங்கள் கண்டிப்பாக ஒரு சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக வச்சுருக்கணும். ஸோ இப்போ வந்து நம்ம எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த அதாவது கவர்மெண்ட் அப்படின்ற வெப்சைட் லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். நீங்கள் டேரெக்டாக இந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து வியூ பண்ணிக்கோங்க. இதில் வந்து நீங்கள் கண்டிப்பாக லாகின் பண்ணணும். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா லாகின் பண்ணுறதுக்கு முன்னாடி சைன் அப் பண்ணணும். இந்த வெப்சைட்டில் உங்களுக்கு அக்கௌண்ட் இல்லை அப்படின்னா சைன் அப் நியூ யூசர் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இதில் உங்களுடைய ஃபுல் நேமும் டைப் பண்ணுங்கள். உங்களுடைய டிஸ்ட்ரிக்ட் என்ன அப்படின்றத கொடுத்துக்கோங்க. உங்களுடைய தாலுக்கா என்ன அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துக்கோங்க, ஆதார் நம்பர் கொடுத்துக்கோங்க. நீங்களே ஒரு லாகின் ஐடியை க்ரியேட் பண்ணுங்கள். யூசர் நேமையும் பாஸ்வேர்டையும் நீங்களே க்ரியேட் பண்ணுங்கள். க்ரியேட் பண்ணிவிட்டு மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மொபைல் நம்பருக்கு வந்து ஓடிபி சென்ட் பண்ணுவாங்க. அந்த ஓடிபியை வந்து நீங்கள் கரெக்டாக என்ட்ரு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய யூசர் நேம் அண்ட் நீங்கள் க்ரியேட் பண்ண பாஸ்வேர்டு தான் இந்த அக்கௌண்ட்டை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்ஸ் நீங்கள் லாகின் பண்ணி உங்களுடைய அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா 5 கேன் நம்பர் வரைக்குமே நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணிக்கலாம். ஸோ கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், இன்கம் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், லீகல் ஏர் சர்டிஃபிகேட்டாக இருக்கட்டும், ஸோ எல்லா சர்டிஃபிகேட்டுமே இந்த வெப்சைட் மூலமாக நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து இலவச தையல் இயந்திரத்துக்கு எப்படி அப்ளை பண்ணுறது அப்படின்னு நான் பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி நீங்கள் வந்து கண்டிப்பாக இதை லாகின் பண்ணிடணும். ஸோ லாகின் அதாவது ரெஜிஸ்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் லாகின் பண்ணணும். ஸோ இதில் வந்து சைன் அப் அப்படின்ற எல்லா டீட்டெயிலும் நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு சைன் அப் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காகவே உங்களுக்கு வந்து அடுத்த பேஜ் வந்து ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஸோ இப்போ வந்து நம்ம சைன் அப் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஓடிபி அப்படின்ற ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதேமாரி பார்த்திங்க அப்படின்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபியை நீங்கள் உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ரெஜிஸ்டர் ஆகிருக்கும். அதாவது உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வந்து ஒரு 6 நம்பர் வந்து சென்ட் பண்ணுவாங்க. அந்த நம்பரை இதில் வந்து என்ட்ரு பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ரெஜிஸ்டர் ஆகிடும். ஸோ ஓடிபி என்ட்ரு பண்ணதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஸ் யூஷுவலாக போய்ட்டு உங்களுடைய லாகின் ஐடி அண்ட் பாஸ்வேர்டை என்ட்ரு பண்ணிவிட்டு கேப்சா என்ட்ரு பண்ணிவிட்டு லாகின் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும், உங்களுக்கு வந்து இந்தமாரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் சோஷியல் வெல்ஃபேர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து ஃபஸ்ட் அப்ளிகேஷன் பார் சத்தியவாணி முத்து அம்மையார் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷனை கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் அதை லாகின் பண்ண உடனே சோஷியல் வெல்ஃபேர் அப்படின்ற ஆப்ஷன் வரும். அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும், அந்த ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து இதில் என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வேணும் அப்படின்றத நம்ம பார்த்தோம். அது இல்லாமல் இதுக்கு வந்து சார்ஜஸ் பார்த்திங்க அப்படின்னா ₹60 நீங்கள் பே பண்ணணும். இதில் வந்து நீங்கள் இப்போ தான் புதுசாக யூஸ் பண்ணுறீங்க, ரிஜிஸ்டர் கேன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த ரிஜிஸ்டர் கேன் அப்படின்றது பார்த்திங்க அப்படின்னா இது வரைக்குமே நீங்கள் வந்து ஏற்கனவே அதாவது ஒருத்தருக்கு ஒரு கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பார்த்திங்க அப்படின்னா ஏற்கனவே நீங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட், எதனா ஒரு கவர்மெண்ட் சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து கேன் நம்பர் இருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களுடைய அதாவது பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஆதார் நம்பரோ அல்லது மொபைல் நம்பரோ கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்க அப்படின்னா இந்தமாரி நிறைய கேன் நம்பர் உங்களோட மொபைலில் எத்தனை கேன் நம்பர் ரிஜிஸ்டர் ஆயிருக்கோ எல்லாமே ஷோ ஆகும். அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணி ஓடிபி சென்ட் பண்ணி நீங்கள் வந்து லாகின் பண்ணிடலாம். ஸோ லாகின் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்தமாரி தான் ஷோ ஆகும். கேன் நம்பர் எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் தெரியல அப்படின்னா ஸோ நான் அதுக்கான வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது சிம்பிள் ஒர்க்கு தான். ஸோ அந்த கேன் நம்பர் ரிஜிஸ்டர் பண்ணது தான் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ மற்றபடி எல்லாமே ஈஸியாக இருக்கும். ஸோ அதை எப்படி ரிஜிஸ்டர் பண்ணணும் அப்படின்றது நம்ம அதுக்கான வீடியோ லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். ஸோ நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் உள்ளே வந்தீங்க அப்படின்னா ஸோ விடோஸ் இதை பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் எந்த விடோஸாக டிஸ்ட்ரேட்டடாக அதுக்கப்புறம் அதாவது மாற்றுத்திறனாளிகளா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ புவர் உமனா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ இதில் வந்து எது ரிலேட்டடோ அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். உங்களுடைய ஆண்டு வருமானம் எவ்வளோ அப்படின்றத பார்த்துக்கோங்க. ஸோ அதாவது ₹72,000 அதாவது மாதத்துக்கு ₹12,000 அப்படின்னு கால்குலேஷனில் ஸோ ₹1,00,000 நீங்கள் வந்து உங்களுடைய இது வந்து டீட்டெயிலை வந்து என்ட்ரு பண்ணிக்கோங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்கள் ஃபேமிலியில் வேறு யாராவது வந்து இந்த தையல் இயந்திரம் வந்து வாங்கியிருக்காங்களா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா உங்கள்கிட்ட வந்து ட்ரைனிங் சர்டிஃபிகேட் இருக்கா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. எஸ்னா எஸ் கொடுத்துக்கோங்க. எஸ் இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து இந்த தையல் இயந்திரம் கிடைக்கும். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளா அப்படின்னு கேட்டிருப்பாங்க. ஸோ மாற்றுத்திறனாளிகள் அப்படின்னா எஸ்ன்னு கொடுத்துட்டு அதுக்கான சர்டிஃபிகேட் வந்து நீங்கள் கண்டிப்பாக ப்ரொவைட் பண்ணணும். ஸோ அதுக்கான ஒரு நம்பரும் இருக்கும். அந்த ஐடி கார்டு நம்பரும் நேஷனலைஸ்டு அந்த நம்பரைஸை நீங்கள் என்ட்ரு பண்ணணும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து சிம்பிள் ஒர்க்கு தான். ஸோ மாற்றுத்திறனாளிகள்னா ஸோ நீங்கள் என்ன எதுக்காக அப்ளை பண்ணுறீங்க, ஸோ ஒரு 4 கேட்டகரி விதவைகள், மாற்றுத்திறனாளிகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள், ஸோ அவங்களுக்கு தான் இந்த இது. ஸோ அதில் என்ன ஆப்ஷனோ அதை செலக்ட் பண்ணிவிட்டு கண்டினியூ அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ கிளிக் பண்ணாலே உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா டாக்குமெண்ட் அப்லோடு இருக்கும். ஸோ இந்த டாக்குமெண்ட் அப்லோடு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோஸ், உங்களுடைய அதாவது ஃபேமிலி இன்கம், அது உங்களுடைய ஆண்டு வருமானம், அதுக்கான சர்டிஃபிகேட், இன்கம் சர்டிஃபிகேட் கண்டிப்பாக வேணும். ஸோ இதில் வந்து என்னென்ன டைப் ஆஃப் டாக்குமெண்ட் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமான சான்றிதழ், ஸோ அந்த வருமான சான்றிதழ் கண்டிப்பாக வேணும். அதுக்கப்புறம் உங்களுடைய அட்ரஸ் ப்ரூஃப், ஆதார் கார்டு கண்டிப்பாக வேணும். அது மட்டும் இல்லாமல் ஓட்டர் ஐடி, ரேஷன் கார்டு, ஸோ அதுவும் வேணும். ஏஜ் அதாவது உங்களுடைய ஏஜ் சர்டிஃபிகேட்டும் வேணும். ஏஜ் சர்டிஃபிகேட் மீன்ஸ் உங்களுடைய ஆதார் கார்டு இருந்தாலே போதும். அது மூலமாகவே நீங்கள் உங்களுடைய ஏஜை நீங்கள் வந்து ப்ரூவ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி பார்த்திங்க அப்படின்னா மாற்றுத்திறனாளிகள் பெண்கள், விதவைகள், கணவரால் கைவிடப்பட்ட பெண்கள் அப்படின்னா ஸோ அதுக்கு ரிலேட்டடான ப்ரூஃபை நீங்கள் கண்டிப்பாக வைக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்திங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோட்டோ, ஸோ பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ, ஸோ இது மட்டும் இருந்தாலே போதும். இந்த ஸ்கீமுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பிடிஎஃப் ஃபைலாக இருக்கணும். பிடிஎஃப் அல்லது ஜேபேக் ஃபைலாக இருக்கணும். 200 MB அதாவது 200 KBக்குள்ளே இருக்கிற மாரி அந்த ஃபைல்ஸாக இருக்கிற மாரி பார்த்துக்கோங்க. ஸோ ஒவ்வொரு ஃபைலையும் நீங்கள் செலக்ட் பண்ணி அதாவது ஃபேமிலி அதாவது இன்கம் சர்டிஃபிகேட் நீங்கள் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா இன்கம் சர்டிஃபிகேட் கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா டாக்குமெண்ட் நம்பர் அப்படின்ட்டு இருக்கும். ஸோ ஒவ்வொரு ஃபைலும் நீங்கள் என்ட்ரு பண்ணும்போது 1, 2 அப்படின்ட்டு என்ட்ரு பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை அப்படின்னா டாக்குமெண்ட் நம்பர் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா ஸோ இன்கம் சர்டிஃபிகேட்னா அந்த இன்கம் சர்டிஃபிகேட்டோட நம்பர் என்ட்ருக்கோங்க. ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து ஒரு டாக்குமெண்ட் அப்லோட் பண்ணுறீங்க அப்படின்னா பக்கத்துலேயே நீங்கள் 1 அப்படின்னு சொல்லி டைப் பண்ணிக்கோங்க. ஸோ செகண்ட் நீங்கள் அப்லோட் பண்ணும்போது 2 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணி ஒவ்வொரு ஃபோல்டராக நீங்கள் வந்து ஒவ்வொரு டாக்குமெண்ட்டாக நீங்கள் வந்து அப்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ வந்து நான் டாக்குமெண்ட் 2 அப்லோட் பண்ணுறேன்னா ஸோ 2 அப்படின்னு சொல்லி என்டர் பண்ணிவிட்டு டாக்குமெண்ட் அதேமாரி அதை வந்து ஆட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு அப்லோட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணால் போதும். ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் அப்லோட் பண்ணுற எல்லா டாக்குமெண்ட்டும் 1 by 1ஆகவே கீழே வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். ஸோ இதேமாரியே அதில் கேட்குற எல்லா ஆப்ஷன்ஸையும் நீங்கள் வந்து என்டர் பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து அடுத்த ஸ்டெப் பார்த்திங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் வரும். ஸோ எல்லா டாக்குமெண்ட்டும் நீங்கள் அப்லோட் பண்ணால் தான் உங்களுக்கு வந்து மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்தது அப்படின்னா தான் நீங்கள் எல்லா டாக்குமெண்ட்டையும் அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்றத வரும். ஸோ அது வரைக்குமே நீங்கள் வந்து 1 by 1ஆக நீங்கள் செலக்ட் பண்ணி பக்கத்தில் டாக்குமெண்ட் நம்பர் அப்படின்றத என்ட்ரு பண்ணிங்க. எல்லாமே ஜேபேக் அல்லது பிடிஎஃப் ஃபார்மேட்டில் இருக்கணும். அதாவது 200 KBக்குள்ளே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ எல்லா டாக்குமெண்ட்டையும் நம்ம அப்லோட் பண்ணிட்டோம். இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து நம்மளுக்கு ஷோ ஆகுது. ஸோ இதில் வந்து மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணாலே உங்களுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா இதுக்கான ₹60 நீங்கள் வந்து பே பண்ணுற மாரி இருக்கும். ₹60 நீங்கள் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது உங்களுடைய UPI ஐடியோ அல்லது நெட் பேங்கிங்கோ கார்டு யூஸ் பண்ணியோ நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கான சார்ஜஸ் பார்த்திங்க. ஸோ இப்போ வந்து நம்ம கண்டினியூ டு பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு வந்து பேமெண்ட் கேட்வேக்கு போகும். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வரும். ஸோ அதில் வந்து ஓகே அப்படின்றத கொடுத்துக்கோங்க. ஸோ ஓகே அப்படின்ற ஆப்ஷன் படித்து பார்த்துட்டு ஓகே அப்படின்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் வந்து அக்ரி கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு மேக் பேமெண்ட் அப்படின்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள்.
ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இதிலே கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு, நெட் பேங்கிங், யூபிஐடி அண்ட் கியூஆர் கோட். ஸோ இதில் எந்த ஆப்ஷன் ஆனாலும் நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ லைக் வந்து நீங்கள் கியூஆர் கோடு கூட யூஸ் பண்ணிக்கலாம், அல்லது யூபிஐடி நீங்கள் என்ட்ரு பண்ணி அதன் மூலமாகவும் நீங்கள் வந்து பேமெண்ட் பண்ணிக்கலாம். ஸோ எல்லாமே பேமெண்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான ரிசிப்ட் வந்து வரும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டிஎன் அப்படின்னு சொல்லி ஒரு ரெஃபரன்ஸ் நம்பர் வரும். ஸோ அதாவது விண்ணப்ப எண் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த விண்ணப்ப எண்ணை யூஸ் பண்ணி உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன அப்படின்றத நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இது நீங்கள் ஃபைனலாக எல்லாமே பேக் வந்துட்டீங்க அப்படின்னா ஸோ இதிலே டேஷ்போர்டில் உங்களுக்கான அக்கௌண்ட் இது. ஸோ இதில் நீங்கள் எத்தனை சர்டிஃபிகேட் வேணாலும் அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் ஒருத்தருக்கு ஒரு கேன் நம்பர் தான் நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ண முடியும். ஸோ வேற ஒருத்தவங்களுடைய கேன் நம்பரையும் நீங்கள் உங்களுடைய இதில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதிலே வந்து உங்களுடைய டேஷ்போர்ட் நீங்கள் எத்தனை சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறீங்க அப்படி ஷோ ஆகும். அதேமாதிரி செக் ஸ்டேட்டஸில் போய்ட்டு உங்களுடைய இதை வந்து நீங்கள் உங்களுடைய ரெஃபரன்ஸ் நம்பரை வந்து நீங்கள் என்ட்ரு பண்ணி, அதாவது உங்களுடைய விண்ணப்ப என்ன நீங்கள் என்ட்ரு பண்ணி உங்களுடைய ஸ்டேட்டஸ் என்ன, அப்ரூவல் ஆகிடுச்சா இல்லையா அப்படின்றத உங்களுக்கு வந்து நீங்கள் ஈஸியாக இந்த அப்ளிகேஷன் இந்த வெப்சைட் மூலமாகவே நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா டிஎன்இ டிஸ்ட்ரிக்ட் அப்படின்ற வெப்சைட் மூலமாகவும் நீங்கள் வந்து உங்களுடைய எப்படி உங்களதை வந்து நீங்கள் ட்ராக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா உடனே நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். இந்த சர்டிஃபிகேட் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிவிட்டு நீங்களே ஆன்லைன் மூலமாக அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பை. தேங்க்யூ. பை பை.